A refrigerator is maintained, eatable kept at inside 9 degrees Celsius. If the room temperature is 36 degrees Celsius, calculate the coefficient of performance. Coefficient of performance என்னன்னா தியரிட்டிக்கல்ல நம்ம படிச்சேன்னா ஹீட் எனர்ஜி இப்படி சொல்லுவோம் Q2 divided by Q1 minus Q2. இந்த பெர்ஃபார்மன்ஸுக்கான ஃபார்முலா அதைத்தான் Q2 is directly proportional T2 by T1 minus T2. The formula. So T1ன்றது அதுக்கு தேவையான டெம்பரேச்சர், ரூம் டெம்பரேச்சர், இனிஷியல் டெம்பரேச்சர், வெளியே இருக்க டெம்பரேச்சர் வேற ஒன்றும் இல்லை. T2ன்றது 9 டிகிரி செல்சியஸ். T2ன்றது 9, T1ன்றது 36 டிகிரி செல்சியஸ். ஆனா இது எல்லாமே கெல்வினா மாத்துனா தான் இது கரெக்டா வரும். செல்சியஸ்ல போடணும். இப்ப கெல்வினா மாத்து 273 பிளஸ் எல்லாமே கேபிட்டல் டி கெல்வின் தான் பிளஸ் 9 டிகிரி பிளஸ் 273 பிளஸ் 36 டிகிரி. அப்ப நீ கால்குலேட் பண்ணேன்னா T2 வந்து 282 பை இது இந்த டெம்பரேச்சர் 309 மைனஸ் 282 சப்ளை பண்ணேன்னா அப்ப 282 பை 27 அதை சப்ஸ்ட்ராக்ட் பண்ணா 27. ஸோ பீட்டா இஸ் 10.4 கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ். டைரக்ட் சம் இது ஒன்றும் கஷ்டமானது இல்லை. ஸோ போட்டு பாரு. பீட்டாவை தெரிஞ்சுக்கோ. பீட்டா எனர்ஜி கிவன், இது வந்து எனர்ஜி கன்வெர்டட் இன்டு ஒர்க், இது எனர்ஜி லாஸ்ட், ஏதாவது ஃபார்முலோட கான்செப்ட். ஸோ இது பீட்டா எப்பவுமே ஹை வேல்யூ தான் இருக்கும், லெஸ் தேன் ஒன்று வராது. ஏன் கொஞ்சம் லாஸ் ஆகிறது அதிகமாக தான் இருக்கும், கன்வெர்டட் இன்டு ஒர்க். எனிவே பீட்டா பற்றி இது பேரு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஷுட் பி ஹைன்னு நம்ம படிச்சிருக்கோம். கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஷுட் பி வெரி ஹை.